ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரோட் சார்ஸ். நான் உங்கள் குமரவேல். இன்றைக்கி நம்ம எந்த ரூட் ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னா, சத்தியமங்கலத்துலேருந்து தலமலை வழியாக நம்ம தாளவாடி போக போகிறோம். நம்ம சத்தியமங்கலத்துலேருந்து திம்பம் வரைக்கும் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காம யாராக இருந்தீங்கன்னா ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், தென் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. மறக்காமல் ஃப்ரீ டைமில் அந்த வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம திம்பத்துலேருந்து தலமலை வழியாக நம்ம தாளவாடி போகிறத இப்போ இந்த பாட்டில் நம்ம பார்க்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம் தலமலை வழியாக டூ வீலரில் போகிறதுக்கு அலௌட் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இப்போ அந்த வீடியோவை நம்ம வந்து பஸ்லேருந்து நம்ம ஷூட் பண்ண போகிறோம். அண்ட் தென் இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன காமிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சர் பிளேசஸை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். அண்ட் தென் நிறைய இன்ஃபோஸை கலெக்ட் பண்ணி அந்த இன்ஃபோஸை வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சின்னதாக ஒரு ரிவ்யூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ கொடுக்கலாம். வாங்க. தைரியமா போங்க, இறங்காது போங்க. வெல்கம் டு ரோட் ஸ்டார்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திம்பத்தில் இருக்காங்க. நம்ம திம்பம் வரைக்கும் நம்ம எப்படி வந்தோம்ன்றதை நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதாவது சத்தியமங்கலம் திம்பம் வரைக்கும் எப்படி வந்தேன்ட்டு. ஸோ அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், ஃப்ரீ டைமில் நீங்கள் பாருங்கள். நான் ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த வீடியோ லிங்க் இருக்குது. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திம்பத்துலேருந்து தலமலை வழியாக நம்ம தாளவாடி போக போகிறோங்க. இந்த ரூட்டில் வந்து என்ன ஒரு டிஃபிகல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரூட்டில் வந்து டூ வீலரில் போகிறதுக்கு வந்து அலோடு கிடையாது. தலமலை சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்கள் மட்டும்தான் அதில் டூ வீலரில் போகிறதுக்கு அலௌடு இருக்குது. சப்போஸ் நம்ம காரில் போகணும் அப்படின்னாலும் வந்துட்டு முன்கூட்டியே பர்மிஷன் வாங்கணுங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் செக் போஸ்ட்டில். அதுவும் வேலிடான ரீசன் இருந்தால் தான் மேக்ஸிமம் அலோவ் பண்ணுவாங்க. இந்த ரூட்டில் இருக்கக்கூடிய நான் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரூட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா. இந்த ரூட்டில் அடிக்கடி நம்ம நிறைய புலிகள், சிறுத்தைகள், யானைகள், அப்புறம் நிறையா விலங்குகள்லாம் இருக்குது. அதாவது அணில்கள், நிறைய விலங்குகள் வந்து இந்த ரூட்டில் நிறையா பார்க்கலாம் நம்ம. அதனாலே இதில் வந்துட்டு இந்த ரூட்டில் வந்துட்டு மேக்ஸிமம் வெளியூர் ஆட்களில் வந்துட்டு இதில் அலோவ் பண்ணுறதில்ல. சரி, நம்ம இந்த ரூட்டில் நம்ம வந்து வீடியோ போடுறதுக்காக நம்ம பஸ்ஸில் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வந்துட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு க்ரீனி ப்ளஸஸாக இருக்கும், சும்மா வேறு லெவலில் இருக்கும். சப்போஸ் நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். பிகாஸ் இந்த ரூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பஸ்ஸோட டிரைவர் நேம் பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ் அண்ணாங்க. இப்போ நான் இந்த ரூட்டில் நான் ட்ராவல் பண்ணணுங்க, நம்ம சத்தியங்கன்னு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த தலமலை வழியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கவர்மெண்ட் பஸ்ஸும் ஒரு ப்ரைவேட் பஸ்ஸும் மட்டும்தான் இந்த ரூட்டில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அந்த பஸ்ஸோட டைமிங்ஸ் எல்லாம் சொல்கிறேன் பார்த்துங்க. சத்தியமங்கலத்துலேருந்து தாளவாடிக்கு தலமலை வழியாக காலையில் 6 மணிக்கு ஒரு டைமிங் இருக்குது. அண்ட் தென் மதியம் 12:35க்கு ஒரு டைமிங் இருக்குது. அது போக சாயந்தரம் 4:15 to 4:30 இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துட்டு ஒரு வண்டி எடுக்கிறாங்க. இந்த 3 டைமிங் தான் எடுக்கிறாங்க. இது போக ப்ரைவேட் வண்டி ஒன்று சொன்னோம் இல்லைங்களா, அந்த வண்டி பார்த்திங்கன்னா சத்தியமங்கலத்து சாம்ராஜ் நகர் வரைக்குமே போகிறாங்க. அந்த சாம்ராஜ் நகருக்கு சத்தியமங்கலத்து தாளவாடிக்கு வந்து தலமலை வழியாக போகிறாங்க. அது வந்து காலையில் 10:15 சுமாருக்கு வந்து எடுக்கிறாங்க சத்தியமங்கலத்தில். பாருங்கள், இப்போ இந்த இடத்துல சிறுத்தை நடமாட பகுதி இந்த மாதிரி நிறைய வந்து இதெல்லாம் வச்சுருப்பாங்க, நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம். அண்ட் தென் நான் இப்போ சப்போஸ் நான் இப்போ நான் தாளவாடியிலேருந்து வரணுங்க சார், எனக்கு அதுக்குண்டான டைமிங் சொல்லுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தாளவாடியில் காலையில் 9:45க்கு ஒரு டைமிங் இருக்குங்க. அது போக மதியம் 1:30 மணிக்கு வந்துட்டு ஒரு டைமிங் இருக்குது. அண்ட் தென் ஈவினிங் வந்து 6:20 இந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு ஒரு வண்டி இருக்குது. அந்த 6:20 வண்டி தான் வந்துட்டு கடைசி வண்டி, அதாவது தலமலை வழியாக போகிற வண்டி. சரிங்க சார், பஸ் டைமிங் எல்லாம் சொல்லிட்டீங்க. இந்த ரூட்டில் நான் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா எனக்கு எவ்வளோ ட்ராவலிங் ஹவர்ஸ் ஆகும் அண்ட் அதுக்குண்டான ஃபேர் எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமங்கலத்துலேருந்து தாளவாடிக்கு இந்த தலமலை ரூட்டில் ஒரு 60 கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே வருங்க டிஸ்டன்ஸு. 2.5 மணி நேரத்துலேருந்து ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே ஆகுங்க. ஏன் இவ்வளோ டைமிங் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே போகுது.
ஸ்பீடு பார்த்தீங்கன்னா லிமிட்டான ஸ்பீடில் தான் போவாங்க. ஏன்னா வந்து விலங்குகள்லாம் வந்துட்டு நடமாட்டம் அதிகமாக இருக்குன்றனால. அண்ட் தென் வந்துட்டு இன்னொரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஹில்ஸ் அண்ட் ஃபாரஸ்ட் ரூட்டுங்க. ஸோ அதனால் வந்து டைமிங் எடுக்கும். சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 50 ருபீஸ் மட்டும்தாங்க, 50 ரூபா மட்டும்தான். திம்பத்திலிருந்து இந்த தலமலை வழியாக தாளவாடி போகிறதுக்கும், திம்பத்திலிருந்து ஆசனூர் வழியாக தாளவாடி போகிறதுக்கும் என்னங்க சார் டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்கள் ஆசனூர் புலஞ்சூர் வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10 கிலோமீட்டர் கம்மியாக வரும். அண்ட் தென் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 45 ருபீஸ் தான் வாங்குவாங்க. இருந்தாலும் அந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா வண்டிகள் நிறையா அதிகமாக போகும். நான் ஏன் இந்த ரூட்டு ஏன் சஜஸ்ட் பண்ணுறேன், தலமலை ரூட்டை ஏன் சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம புது ரூட்டை நான் ட்ரை பண்ணுறோம், நான் நல்லா ஒரு நேச்சர் நான் வந்து ஃபீல் பண்ணுங்க அப்படின்றவங்களுக்கு தான் இந்த ரூட் நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டீப் ஃபாரஸ்ட்டு. அண்ட் தென் நமக்கு லக்கு இருந்தால் நிறையா வந்துட்டு என்ன சொல்கிறது, புலிகள் சிறுத்தைகள்லாம் கூட நிறையா பார்க்கலாம். இந்த ரூட் நான் எப்படி ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு சீனியர் தனசேகரன்னு சொல்லி அவர் தான் வந்துட்டு எனக்கு இந்த ரூட்டு சஜஸ்ட் பண்ணார். நான் ஃபஸ்ட் டைம் நான் போனதுமே எனக்கு இந்த ரூட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் ஃபஸ்ட் டைம் போனது இல்லாமல் 2வது டைம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர்த்த கூட்டிகிட்டு போனேன். அந்த 2வது டைம் போனப்போ தான் பார்த்தீங்கன்னா, ஒரு 100 மீட்டர் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா சிறுத்தை வந்து சர்ன்னு ரோட்லேருந்து அப்படியே பாஸ் ஆச்சுங்க. எனக்கு அப்படியே ஃபஸ்ட் டைம் வந்து சிறுத்தை பார்த்த அனுபவம் இந்த ரூட்டில் தான். கிட்டத்தட்ட நம்ம இந்த இடத்துல ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் மணி 1:30 மணி இந்த ரேஞ்சுக்கிட்ட இந்த இடத்துல ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படி மதிய சமயத்திலே பார்த்தது எனக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அண்ட் தென் நம்ம அவர்கிட்ட நான் டிரைவர்னாட்ட நான் வந்துட்டு நான் கேட்கும்போது, ஏன்னா நீங்கள் இந்த ரூட்டில் நீங்கள் எவ்வளோ வருஷமாக ஓட்டுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ஒரு 6-7 வருஷமாக இந்த ரூட்டில் தான் தம்பி ஓட்டுறேன் அப்படின்னாரு. அதெல்லாம் அவர் பிறந்த ஊரே பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் தான். அவர் சின்ன வயசுலேருந்து நான் இந்த வண்டி ஓட்டுனது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த திம்பத்தில் தான் தம்பி. அது போக நான் இந்த ரூட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் சிறுத்தையெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். அண்ட் தென் சிறுத்தை மட்டும் இல்லாத புலியும் நிறையா பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது போக தாளவாடியில் 6:15 டைமிங் எடுத்து வரக்குள்ள நைட் நேரத்துலலாம் நிறையா யானைகள்லாம் கூட்டமாக ரோட்லேயே நிறையா இருக்கும் தம்பி, அதெல்லாம் நிறையா பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணிகிட்டே வந்தார். அண்ட் தென் இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள், அணில்கள் நடமாடும் பகுதி. நம்ம அணிலை வந்து சாதாரணமாக நினைப்போம், ஆனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய அணில்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அணில்கள்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ரேரான அணில்கள் ஆடுறது. அந்த அணில்களுக்கு கூட அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இந்த காட்டுப்பகுதியில் வந்துட்டு ஒரு அறிவிப்பு பலகையெல்லாம் வச்சுருக்கான்றது சொல்லும்போது நமக்குலாம் ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். அண்ட் தென் இந்த சத்தியமலை காட்டுக்குள்ளே என்னென்ன விலங்குகள் இருக்குன்றத பார்த்திங்கன்னா, யானை, சிறுத்தை, புலி, அண்ட் தென் வந்துட்டு நீர் நாய்கள், கரடி, அணில்கள், அப்புறம் இது போக வந்து ரேரான ஒரு பறவை இனங்கள்லாம் கூட இருக்கிறதா சொல்கிறாங்க. அண்ட் தென் வண்ணத்து பூச்சிகள்லாம் கூட நிறைய வகைகள் இதில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அண்ட் தென் மலைப்பாம்பு, இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் நிறைய விலங்குகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா காடுன்னு இருந்தால் இது எல்லாமே இருக்குதாண்டா செய்யும் அப்படின்றன்னு நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சத்தியமங்கலத்தில் எல்லா விதமான வனவிலங்குகளும் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறனால இதுக்கு வந்து வனவிலங்கு உயிர்வகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் தென் இந்த சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் தான் நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய புலிகள் காப்பகம். அண்ட் தென் நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை புலிகள் காப்பகம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் 4 இடத்துல புலிகள் காப்பகம் இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்துட்டு களக்காடு முண்டந்துறை அப்படின்னு சொல்லப்பட இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு புலிகள் காப்பகம் இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டிலே வந்துட்டு 2வது பெரிய புலிகள் காப்பகம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஊட்டி கூடலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய முதுமலை புலிகள் காப்பகம். அண்ட் தென் பொள்ளாச்சி டாப் ஸ்லீப் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆனைமலை புலிகள் காப்பகம். 4வதாக தான் வந்துட்டு இந்த சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம். இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் 4 இடத்துல வந்துட்டு புலிகள் வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, புலிகள் வந்துட்டு ஒரு அழியக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த புலிகள் காப்பகங்கள் வந்துட்டு அதனுடைய எல்லை பகுதிகளில் விரிவாக்கம் செஞ்சு வந்துட்டு நம்ம தமிழ்நாடு அரசு மூலிமா இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் தென் இந்த சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்துக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா அளவில் பார்த்தீங்கன்னா புலிகள் காப்பகம் நல்லா மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஜூலை 29ஆம் தேதி தான் சர்வதேச புலிகள் தினம் அன்னைக்கு பிரதமர் மோடி ஐயா சார்பாக வந்துட்டு அவார்டு கொடுத்துருக்காங்க. இந்த டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கார் ஆப்போசிட் வந்துச்சுன்னா எப்படி ஒதுங்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறாங்கன்றதை பாருங்களேன். நடுவில் அடிபடுற வண்டியெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாது. இங்கே
போக முடியுமா நான் ஒதுங்க முடியுமா ஒன்னாகாது போங்க இறங்காது போங்க மண்ணு தேடித்தான் போங்க அதை விட்டு அவரை போங்கன்னா வண்டி விலகிறதுக்கு இடம் இல்லைன்னா அது எங்க வண்டி தான் போய்க்கு வாங்குறாங்க நான் இதுக்கு மேலே எங்கே போகிறது அப்படி போல போங்க ஒன்றாகாது தைரியமா போங்க இறங்காது போங்க இறங்காது போங்க நான் மூவ் பண்ண முடியாது நான் மூவ் பண்ண உடங்கி கண்ணாடி உடங்கி அதுக்கு தான் சொல்றது நீ ஒடிக்க வேண்டாம் நேராக போயிட்டு அது ஒன்றும் ஆகாது போங்க ஒடிக்க வேண்டாம் ரைட்ல ஓடிச்சு போங்க ஒன்றும் ஆகாது சரியா போங்க ஒன்றும் ஆகாது போங்க எங்கேனா ஓட்டுறது தெரியாது அந்த இடத்துல இறங்கி இறங்காதுன்னு கால் மணி நேரம் மடிக்கிறது 2 கார் வருது இந்த பஸ்ஸு தான் மதியம் 1:30 மணிக்கு தாளவாடியில் எடுத்து தலமல வரக்கூடிய ஒரு வண்டி. இவ்வளோ அழகழகான நேச்சர் ரசிச்சுட்டு இருக்கும்போது ஏன்டா இப்போ தொணன்னு பின்னாடி பேசிகிட்டே இருக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸு. நான் பின்னாடி புரியாது ஏதோ ஒரு மியூசிக்கை போடுறத விட நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்துட்டு நம்ம மக்களுக்கு ஒரு வீடியோ மூலிமா நம்ம ஷேர் பண்ணணுன்றது அந்த மோட்டிவில் தான் வந்துட்டு அந்த வாய்ஸ் ஓவர் பண்ணி நான் சொல்லிகிட்ருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ரூட் எப்படி இருக்குன்ட்டு நல்லா ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு க்ரீனிஷாக இருக்குல்ல. இந்த இடத்துலலாம் நல்லா பாட்டு கேட்டுக்கிட்டு நல்லா ஜன்னலும் நல்லா ரசிச்சுக்கிட்டு போனால் நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இதில் என்ன சொல்கிறது, இந்த யூடியூப்பில் பாட்டு போடுற ஆப்ஷன் இருக்குதுன்னா சின்ன நல்ல நல்ல சாங்ஸை செலக்ட் பண்ணி பாட்டெல்லாம் போட்டு நல்லா அருமையாக வீடியோ ப்ரெசென்ட் பண்ணலாம். இந்த ரூட்டில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள்லாம் என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட எமர்ஜென்சி தேவைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஓன் வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதில் 2 வீலர்ஸ்லாம் வந்து ஸோ அவங்களுக்கு லோக்கல் பீப்புள்ஸ்க்கு மட்டும் அலௌடு இருக்குது. அண்ட் தென் நம்மளை ஏன் அலோவ் பண்ணுறதுலையும் கேட்டிங்கன்னா, அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டீப் ஃபாரஸ்ட்டாக இருக்குது. இதிலெல்லாம் ரேஷ் டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது சம் ரிஸ்கி இதெல்லாம் ஆயிருன்னு சொல்லிட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ நீங்கள் பஸ்ஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே போதும். ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம், அவ்வளோ நேச்சரான விஷயங்களையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அண்ட் தென் நமக்கு லக்கு இருந்ததுன்னா நிறையா வனவிலங்குகள் கூட நமக்கு பார்க்குறதுக்கு சான்சஸ்லாம் கூட இருக்குது. வீக்கெண்ட்லேயோ அல்லது வீக் டேஸ்லேயோ கூட ஃப்ரீ டைமில் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் இந்த ரூட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து நமக்கு ஷேர் பண்ணுங்கள். பிகாஸ் நான் இது வரைக்கும் நான் 2 டைம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். எனக்கு இன்னமும் பல தடவை அந்த ரூட்டில் நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்ற ஒரு ஃபீல் தான் எனக்கு ஆகுது. பிகாஸ் நீங்கள் எந்த டைமில் போனீங்கனாலும் சரி, ஒரு சம்மர் சீசன்லேயே ஆகட்டும், ஒரு மான்சூன் சீசன்லேயே ஆகட்டும், கிளைமேட் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க அந்த பிளேசஸ் எல்லாமே. நம்ம வேகமாக நகர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த நகரத்து வாழ்க்கைகளில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இயற்கை காட்சிகள்லாம் வந்துட்டு பார்க்கணும் அப்படின்ற ஒரு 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 மோட்டிவில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு க்ரீன் லொக்கேஷன்ஸாக நான் பார்த்து நான் என்னோடய சேனலில் நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணிகிட்ருக்கேன். மறக்காமல் நம்ம சேனல் இது மாதிரி நிறைய வீடியோக்கள் இருக்குது, அந்த வீடியோக்களையும் பாருங்கள். இந்த இடத்துல லெஃப்ட் சைடு பாருங்கள், சம்ம ரெஸ்டாரண்ட் அண்டு ரிசார்ட்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்துல மட்டும் இல்லை, இன்னும் ஒரு 2-3 இடத்துல கூட இந்த மாதிரி ரெசார்ட்ஸ்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இந்த இடத்துல தங்குற மாதிரினா நீங்கள் பிஃபோரே நீங்கள் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் வந்துட்டு நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு தான் நீங்கள் உள்ளே வர முடியும். வீடியோ பார்த்துட்ருக்க நம்ம நண்பர்கள் வந்துட்டு இது மாதிரி நிறையா பிளேசஸ்லாம் இருக்குது, எங்கள் ஏரியா சைடு இருக்குது, நீங்கள் இந்த ரூட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி உங்களோட சஜஷன்ஸையும் சொல்லுங்கள். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ண பார்க்குறோம். அண்ட் தென் இந்த மாதிரி இந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன் அப்படின்னாலும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நம்ம கூட ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
தமிழ் வந்து வாங்கிக்க கடவுள் வாங்கிங்க தாமரை வந்துட்டு போயிட்டு வந்துடுவோம் 5 நிமிஷம் 2 தடவை கொடுத்தாங்க உங்களுக்கு 2 கொடுக்குங்களா இப்போ நம்ம என்ட்ரி ஆகிட்டு இருக்கக்கூடிய ஊர் பேர் தான் தலமலை அப்படின்னு சொல்கிற ஊர். இது பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் பெரிய ஊர்னு வச்சிங்களேன். இங்கே வந்து ஸ்கூல்ஸு எல்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்களேன், அந்த சின்ன பசங்க வந்துட்டு அந்த பஸ் வரதை பார்த்துட்டு டாட்டா கட்டி எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. எனக்கு இந்த இடத்துலலாம் பாஸ் ஆகும்போது நம்ம சின்ன வயசில் நம்ம இது மாதிரி நம்ம ஊருக்குள்ளே பஸ் போகும்போது டிரைவருக்கெலாம் வந்துட்டு டாட்டா வச்சுட்டு நின்று வேடிக்கை பார்த்துட்ருப்போம். இந்த ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. இது மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ட்ரி ஆகிட்டு இருக்கக்கூடிய ஊர் பேர் தான் கோடிபுரங்க. இது வந்து தலமலைக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஊர். தலமலைக்கு இந்த கோடிபுரத்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். இந்த ஊருக்குள்ளேயெல்லாம் போயிட்டு வண்டி திருப்பிட்டு ரிட்டன் மறுபடியும் அந்த ரோட்டு வழியாக தான் வருவாங்க. அண்ட் தென் இந்த மாதிரி சின்ன சின்ன கிராமத்தில் இருக்கக்கூடிய சின்ன பசங்கள்லாம் பாருங்களேன் வந்து பஸ் வரதெல்லாம் வெயிட் பண்ணி இந்த பார்த்துட்டு போகிறாங்க. அண்ட் தென் இந்த இடத்துல ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கூட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இவங்க இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பசங்கள்லாம் வந்துட்டு ஸ்கூலுக்காக நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போகணும் அப்படின்ற ஒரு ரிஸ்க்கெல்லாம் எதுவும் கிடையாது. ஹாஸ்பிட்டாலிட்டி வந்துட்டு பார்த்திங்கன்னா ப்ரைமரி ஹெல்த் சென்டர் தான் இருக்குது. அதை விட்டால் பெரிய ஹாஸ்பிட்டல்னு பார்த்தீங்கன்னா இங்கே தாளவாடி அல்லது சத்தி இந்த இடத்துக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். கோடிபுரத்துக்கு அடுத்து வரக்கூடிய ஊர் தான் தொட்டபுரங்க. இந்த இடத்துல இருந்து தாளவாடிக்கு ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். சிக்கல்லி இந்த ஊரெலாம் தாண்டி போகும். வீடியோ நான் வந்து இந்த தொட்டபுரம் வரைக்கும் தான் எடுத்திருந்தேன். அதுக்கு மேலே எடுத்த இந்த வீடியோஸ்லாம் கொஞ்சம் லாஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதுக்கு மேலே வந்துட்டு என்னால் தாளவாடி வரைக்கும் என்னால் காமிக்க முடியல. ஸோ இன்னொரு டைம் நம்ம இந்த ரூட் நான் ட்ரை பண்ணுவேன். ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஒரே ஸ்டோக்காக நான் வந்துட்டு இந்த வீடியோ காமிக்கிறேன். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து உங்களை கமெண்ட்ஸை வந்துட்டு நமக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கங்கள்.